ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாக்கயா चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणी। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। हरे कृष्णा प्लीज स्क्रीन शेयर பண்றேன். हरे कृष्णा डिवोटीஸ். இன்னைக்கு பக்தி யோகத்துல 11வது சாப்டர் விஸ்வரூப சந்தர்ஷன யோகம். அவருடைய பிரபஞ்ச வடிவம், அதாவது யூனிவர்சல் ஃபார்ம், விஸ்வரூப தரிசனத்தை பத்தி பகவான் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்ல போறார். அர்ஜுனரும் அந்த விஸ்வரூப தரிசனத்தை காட்டும்படி வேண்டுகிறார், ரெக்வெஸ்ட் பண்றதுனால இந்த விஸ்வரூப தரிசனத்தை பகவான் அவருக்கு காண்பிக்க போறார். சோ இந்த சாப்டர்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறது இப்ப பார்க்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. 10வது சாப்டர்ல நம்ம பார்த்தோம் பகவானுடைய ஓபுலன்சஸ், விபூதிகள், அதாவது பவர்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். பகவான் யாராலும் அறியப்படாதவர், ஞானிகளாலோ ரிஷிகளாலோ முனிவர்களாலோ யாராலும் அறியப்படாதவர், ஆனா எல்லாவற்றுக்கும் ஆதாரமாக இருப்பது அவரே அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். பகவத்கீதை நம்மளுக்கு என்ன சொல்கிறது அப்படின்னா தூய பக்தியை தான் எடுத்துரைக்கிறது அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். கிருஷ்ணர் ஃபர்ஸ்ட் நண்பராக இருந்தார், அப்புறம் குருவாக ஏற்றுக்கொண்டார் பகவானை. அவர் பகவானுடைய உச்ச நிலையாகிய தெய்வமாக பரமபுருஷராக ஏற்றுக்கொள்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அப்போ பகவான் கிட்ட கேட்கிறார், உங்களுடைய அந்த ஆப்புலன்சஸ் பத்தி சொல்லுங்க, அதை கேட்க கேட்க இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு, அமிழ்தமாக இருக்கிறது அப்படின்னு அர்ஜுனர் கேட்கிறார். அதனால ஒரு சிறு துளியை மட்டும், ஒரு சின்ன சாம்பிள் மட்டும் நான் சொல்றேன், எல்லாத்தையும் நான் சொல்ல முடியாது அப்படின்னு பகவான் சொல்லிட்டு அவருடைய விபூதிகளை, அவருடைய பவர்ஸ் என்னென்ன, அவர் என்னென்னவாகவெல்லாம் இருக்கிறார் அப்படிங்கிறத பத்தி நிறைய எடுத்துரைத்தார். அதையெல்லாம் நம்ம 10th சாப்டர்ல பார்த்தோம். இன்னைக்கு சாப்டர்ல அர்ஜுனர்
பகவானுடைய யூனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கோருகிறார். சோ ரெக்வெஸ்ட் பண்றார் 1 - 4 வரைக்கும். திரஷ்டும் இச்சாமி தே ரூபம் அப்படிங்கிறது அந்த ஸ்லோகங்கள்ல முக்கியமான வார்த்தை. பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கிறார். பகவான் கிட்ட உங்களுடைய விஸ்வரூப தரிசனத்தை காட்டுங்கன்னு கேட்கும்போது பகவான் வந்து தன்னுடைய அந்த விஸ்வரூப தரிசனத்தை பத்தி விளக்குகிறார். ஃபர்ஸ்ட் 5 - 8 வரைக்கும். பகூனி அதிருஷ்ட பூர்வாணி அப்படிங்கிறது அந்த ஸ்லோகத்துல முக்கியமான வார்த்தை. யூனிவர்சல் வடிவத்தின் அர்ஜுனனின் பார்வை. சோ அந்த யூனிவர்சல் வடிவத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அர்ஜுனனுடைய அந்த பார்வை எப்படி இருந்தது அப்படின்னு வந்து இங்க 9 - 14 வரைக்கும் அநேக பூத தர்சனம். சோ அதை பார்த்ததுக்கு அப்புறம் அவர் என்னென்னலாம் ஆனார், எப்படி அவருடைய ரியாக்ஷன், என்ன அவருடைய ரியாக்ஷன் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அர்ஜுனன் யூனிவர்சல் வடிவத்தின் அனுபவம் பார்த்தோன்னே அவருக்கு என்னெல்லாம் நிகழ்ந்தது. சோ திருதின விந்தாமி ஷமம் ச விஷ்ணு அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. இந்த இந்த யூனிவர்சல் வடிவத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அர்ஜுனர் வந்து நிறைய கேள்விகள் கேட்கிறார் பகவான் கிட்ட. அதுக்கு கிருஷ்ணருடைய பதில்கள் என்னென்னு 32 - 34 வரைக்கும். காலோஸ்மி லோகாஷ்ய கிருதத் பிரவர்த்திதோ அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. அர்ஜுனர் வந்து அதுக்கப்புறம் பகவான் வந்து யாருன்னு முழுமுதற் கடவுள் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து ஜபங்களை வந்து ஆரம்பிக்கிறார். பிரார்த்தனைகளை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். சாகத்தடம் பீத பிதா பிரம்னாய அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. கிருஷ்ணரை பார்க்க நம்மளுக்கு என்ன தேவை? கிருஷ்ணரை அணுகணும் அப்படின்னாவே தூய பக்தி தான் தேவை. அனன்ய பக்தி, அனலாய்டு பக்தி, அதுதான் தேவை. பக்தியாது அனன்ய சக்தியா அப்படிங்கிறதா முக்கியமான வார்த்தை. சோ இப்போ ஒன்னொன்னா விளக்கமா நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, படிக்கிறீங்களா? எஸ் மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத ஏகாதசோऽध्यायः விஸ்வரூப தர்சன யோகः. அர்ஜுன உவாச்ச மத் அனுக்ரஹாய பரமம் குஹ்யம் அத்யாத்ம சம்ஜிதம் யத்வயோக்தம் வசஸ்தேன மோஹோயம் விகதோ மம. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். அத்தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனக்கு மயக்கம் தெளிந்து விட்டது அப்படிங்கிறாரு. சோ நிறைய அந்த கல்விக்கு அரசனாகிய அந்த ரகசியத்தை சொன்னார். அப்ப எந்த ரகசியத்தை தெரிந்து கொள்வதால் இந்த பௌதீக துன்பங்களில் இருந்து விடுபடலாமோ அந்த விஷயங்களையும் பகவான் எடுத்துரைத்தார். சோ இந்த மாதிரி ரகசியங்களை எல்லாம் எனக்கு சொன்னீங்க. அதனால அந்த அறிவுரைகளை எல்லாம் நான் கேட்டதுனால எனக்கு இருந்த மயக்கம் தெளிந்து விட்டது அப்படின்னு 11வது சாப்டர்ல தான் சொல்றாரு. இதுவரைக்கும் நான் போர் புரிய மாட்டேன், காண்டீபத்தை கீழே போட்டு தேர்லியா உட்கார்ந்துட்டார். இப்போ என்ன சொல்றார்? எனக்கு மயக்கம் தெளிந்து விட்டது அப்படிங்கிறார். சோ இனிமேல என்ன என்ன மயக்கம் தெளிந்து விட்டது அப்படின்னா, இவர்தான் பரமபுருஷர், முழுமுதற் கடவுள் அப்படிங்கிற அந்த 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 விஷயம் வந்து அவருடைய அர்ஜுனருக்கு மனதுக்கு எட்டி இருக்கிறது. சோ இனிமேல வந்து இவரை வந்து ஒரு நண்பராகவோ இல்ல வேற ஒரு உறவினராகவோ வந்து அவர் பார்க்க மாட்டார். சோ உங்களை வந்து நான் ஆதியாக எண்ணுகிறேன், எல்லாவற்றிற்கும் மூலமாக நான் எண்ணுகிறேன் அப்படின்னு வந்து இங்க வந்து பகவான் கிட்ட வந்து வேண்டுகிறார். உங்களுடைய கருணையினாலேயே எல்லா விஷயங்களும் நடக்கிறது அப்படிங்கறத நான் நன்றாக புரிந்து கொண்டேன். அதுதான் சொல்றார், எனக்கு மயக்கம் தெளிந்து விட்டது அப்படின்னு வந்து இங்க சொல்றார். படிங்க மாதாஜி. भवाप्ययौ हि भूतानां श्रुतौ विस्तरशो मया वत्त कमलपत्राक्ष माहात्म्यम् अभिचाव्ययम् एवम् एतत् यदा तत्त्वम् आत्मानं परमेश्वर द्रष्टुम् इच्छामि ते रूपम् ऐश्वरं पुरुषोत्तम. हरे कृष्ण माताजी. மாதாஜி, தாமரை கண்களை உடையவரே, பாருங்க கமலபத்ராட்ச அப்படிங்கிறார். கமலபத்ராட்ச, கமலம் அப்படின்னா தாமரை, கமலபத்ராட்ச அப்படின்னா தாமரை போன்ற கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றம் மற்றும் மறைவனை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். சோ இப்ப தெளிவடைஞ்சிட்டார் பகவான் யார் அப்படிங்கிறதுல தெளிவா இருக்கிறார். சோ ஒவ்வொரு உயிர்வாழியின் எல்லாமே பகவானிலிருந்தே தோன்றுகின்றன. அவரே அதை படைக்கிறார், அவரே அதை மெயின்டைன் பண்றார். அவர்தான் கண்ட்ரோலர், அவர்தான் என்ஜாயர்,
அவர் தான் எல்லாவற்றையும் அளிக்கிறார் அப்படிங்கிற விவரம் எல்லாம் இப்ப நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. சோ உம்மிடமிருந்து இதை நான் விவரமாக கேட்டுக்கொண்டேன். பகவானே, நீங்களே எனக்கு இதை சொல்லி இருக்கிறீங்க. தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். உங்களுடைய பெருமைகள் எல்லாம் என்ன அப்படிங்கிறது எனக்கு இப்ப நல்லா தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறார். சோ பௌதீக தோற்றம் அதுவும் பகவான் கிட்ட இருந்து வருகிறது. சோ ஆன்மீக உலகங்கள் அதுவும் பகவான் கிட்ட இருந்தே வருகிறது. சோ எல்லாவற்றையும் நீங்களும் எனக்கு சொல்லி இருக்கீங்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? இது எல்லாவற்றையும் பகவான் படைத்தாலும் அவர் தனித்து சுதந்திரமாக இயங்குறார். அவரோட ஐடென்டிட்டியை அவர் லூஸ் பண்றது கிடையாது அப்படிங்கிற விவரம் நம்மளுக்கு தெரிகிறது. அடுத்த ஸ்லோகத்துல, உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகிறேன். உமது இந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். சோ இங்க என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டா, உங்களுடைய உண்மை நிலையில், அவருடைய ஸ்வரூப நிலையில், அதாவது 2 கை ஸ்வரூபத்துல அந்த சுயம் கிருஷ்ணராக நான் பார்த்துட்டு இருக்கேன். அதை பார்த்ததுலயே அர்ஜுனருக்கு ரொம்ப திருப்தி. இன்னும் வேற தோற்றங்களை எல்லாம் பார்க்கணும்னு அவர் எப்பவுமே ஆசைப்படவே இல்லை. ஆனா என்ன கேட்கிறார் அப்படின்னா, நீங்க சொன்னீங்க இல்லையா, பிரபஞ்ச தோற்றம் எல்லாத்துலயும் நான் புகுந்துள்ளேன், எல்லாத்துலயும் நான் இருக்கிறேன், எல்லாத்துலயும் நான் இருக்கிறேன், நீ பாக்குற எல்லா விஷயங்களையும் நான் இருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க இல்லையா, அதை நான் காண விரும்புகிறேன் அப்படிங்கிறாரு. ஆக்சுவலா அந்த விஸ்வரூப, அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை பார்ப்பதற்கு அர்ஜுனனுக்கு ஆவல் கிடையாது. அவர் எதிர திருப்தி அடைந்து விட்டார். அந்த ஸ்வயம் ரூபம், 2 கை ரூபத்திலேயே அவர் திருப்தி அடைந்து விட்டார். ஆனா பின்னாடி வரப்போகின்ற மக்கள் இத நம்பணும், இத கொஸ்டின் பண்ணக்கூடாது. அவர் சொல்லிட்டா நான் நம்புவேனா அப்படின்னு நினைக்க கூடாது. கேட்பாங்க, பின்னாடி வர்ற மக்கள் எல்லாரும் கேட்பாங்க எதிர்காலத்துல, ஃபியூச்சர்ல. அந்த மக்களை திருப்திப்படுத்தணும். அந்த மக்களுக்கு ஒரு நல்ல பதில, நம்புற மாதிரி ஒரு பதில, உண்மையான பதில் என்னவோ அதை நான் தரணும். அதுக்காக உங்களுடைய விஸ்வரூப தரிசனத்தை, பிரபஞ்ச தோற்றத்துக்குள்ள எல்லாம் புகுந்து இருக்கிறீர் அப்படிங்கிற அந்த ஐஸ்வர்ய தோற்றத்தை எனக்கு காமிங்க, உங்க காண்பதற்கு ஆவலாக உள்ளேன் அப்படின்னு இங்க சொல்றார். அப்போ அந்த எதிர்காலத்தில் கிருஷ்ணரை சாதாரணமானவராக நினைத்து விடக்கூடாது மக்கள். அப்போ அந்த மக்களை திருப்திப்படுத்தணும் அப்படின்னா பகவானுடைய விஸ்வரூபத்தை நான் பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா அவருக்கு அந்த ஆவல் கிடையாது. சோ எதிர்காலத்துல சிலர் கேட்பாங்க, நான் தான் பகவானுடைய அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கிளம்பி வருவாங்க இல்லைங்களா? அப்படி கிளம்பி வந்தும் இருக்காங்க. அவங்க பின்னாடி சில மக்கள் ஏமாந்து போயிட்டும் இருந்திருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயே அது நடந்திருக்குது இல்லைங்களா? நான் தான் கல்கி அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் தான் பகவான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கிளம்பினாங்க. சோ அதெல்லாம் உண்மை கிடையாது. பாருங்க, அர்ஜுனர் எவ்வளவு முன் யோசனையோட அப்பவே கேட்டு வச்சிருக்கிறாரு அப்படின்னு பாருங்க. இந்த மாதிரி மக்கள் ஏமாந்து அந்த போலி அவதாரங்களை நம்பி அவங்க பின்னாடி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே உங்களுடைய அந்த விஸ்வரூப தரிசனத்தை காட்டி அருளணும் அப்படின்னு அவர்கிட்ட கேக்குறாங்க. ஏன் விஸ்வரூபத்தை காட்டினா மட்டும் எப்படி மக்கள் நம்புவாங்க அப்படின்னு கேட்டா, அப்ப ஒரு போலி அவதாரி, நான் தான் கிருஷ்ணர், நான் தான் அவர், நான் தான் இவர் அப்படின்னு வந்தா நம்ம என்ன கேட்கணும் அப்படின்னா, உங்களால விஸ்வரூபத்தை காட்ட முடியுமா அப்படின்னா காட்டுங்க அப்படின்னு கேட்கணும். அப்ப அவருடைய சாயம் வெளுத்துவிடும். சோ இதுதான், இதுக்காக தான் மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்காக தான் விஸ்வரூபத்தை காட்டுங்கள் அப்படின்னு பகவான் கிட்ட வேண்டுகிறார். உங்களுடைய விஸ்வரூபத்தை காண்பதற்கு நான் ஆவலாக உள்ளேன் அப்படின்னு சொல்றார். படிங்க மாதாஜி. மன்யசே யதி तच्छक्यं मया दृष्टुम् इति प्रभो योगेश्वर तदो मे त्वं दर्शयात्मानम् अव्ययम्. श्रीभगवान् उवाच पश्य मे पार्थरूपाणि शतदोत सहस्रशः नानाविधानि दिव्यानि नानावर्णाकृतीनि च. हरे कृष्ण माताजी.
உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால். சோ எப்படி கேட்கிறார் பாருங்க, காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்கல. உம்முடைய விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால், நீங்க நினைச்சீங்கன்னா எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டியருளும். சோ ரெக்வெஸ்ட் பண்ணி பணிவா எப்படி கேட்கிறார், நான் பார்க்க முடியும்னு நீங்க நினைச்சீங்கன்னா எனக்கு காட்டியருளுங்கள் அப்படின்னு வந்து கேட்கிறார். அடுத்த ஸ்லோகத்துல அதுக்கு பகவான் பதில் சொல்றார். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிதாவின் மகனே, எனதன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பலவகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. பகவான் ஒத்துக்கிட்டார். சோ ஒத்துக்கிட்டு அந்த அந்த வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு டிஸ்கிரைப் பண்றார். லட்சக்கணக்கான வடிவில், அந்த ஒரு ரூபத்துல நிறைய வடிவங்கள் இருக்கும், நிறைய பேர் அதுல இருப்பாங்க, பலதரப்பட்ட நிறங்கள் இருக்கும், அதுல பல வகையான ரூபங்கள் இருக்கும். சோ அப்படிப்பட்ட ரூபத்தை நீ காண்பாயாக அப்படின்னு வந்து இங்க வந்து சொல்றார். சோ பகவான வந்து விஸ்வரூபத்தை ஏன் வந்து தாங்கள் விருப்பப்பட்டால் எனக்கு காண்பியுங்கள் அப்படின்னு வந்து ஏன் கேட்கிறார் அர்ஜுனர் அப்படின்னா, நம்முடைய இந்த பௌதீக புலன்கள்னால நம்ம வந்து பகவானை பார்க்க முடியாது. அவரை வந்து கேட்கவோ, பார்க்கவோ, புரிந்து கொள்ளவோ முடியாது. சோ எப்ப ஒருத்தன் பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருந்தால், பகவானுடைய கருணை அவருக்கு இருந்தால், அப்பதான் அவர்னால பகவானை பார்க்க முடியும். அது அர்ஜுனனுக்கு நன்றாக தெரிந்திருந்த காரணத்தினாலதான் தாங்கள் நினைத்தால் அப்படின்னு வந்து கேட்கிறாரு. சோ பகவான் மனசு வச்சா மட்டும்தான், பகவானுடைய கருணை இருந்தா மட்டும்தான் பகவானை பார்க்க முடியும். இல்லைன்னா இந்த பௌதீக புலன்கள்னால, பௌதீக இந்த கண்கள்னால பகவானை பார்க்க முடியாது. மற்ற உருவங்களைப் போல இந்த உருவம் ஆன்மீக வெளியில் தோன்றுவது கிடையாது. பகவானுடைய விரிவங்கங்களான பலராமர், பலராமர்லிருந்து சங்கர்ஷனர், அனிருத்தர், அந்த 3 விஷ்ணுக்கள், இவங்க எல்லாருமே வந்து ஆன்மீக வெளியில் தோன்றினாங்க இல்லையா? ஆனா இந்த விஸ்வரூபம் அப்படிங்கிறது பௌதீகத்துல, இந்த பூலோகத்துல வந்து தோன்றுகின்ற உருவம். சோ இந்த உருவம் வந்து நிலையானது கிடையாது. இது உங்க குவிஸ்ல கேட்டாலும் கேட்பாங்க. இது இந்த ரூபத்தை வந்து நீங்க எங்க பார்க்கலாம் அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆன்மீக வெளியிலா, பௌதீக வெளியிலா அப்படின்னு கேட்பாங்க. சோ இந்த விஸ்வரூபம் அப்படிங்கிறது வந்து பௌதீக வெளியில் காணக்கூடியது, நிலையற்றது. சோ சாதாரண மனிதனால் இந்த விஸ்வரூபத்தை காண முடியாது. சோ பகவானுடைய கருணை இருந்தால், அவர் நம்மளுக்கு அந்த சக்தியை கொடுத்தால் மட்டும்தான் நம்ம பகவானை, அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க முடியும். படிங்க. Yes, Mataji. पश्यादित्यान् वसून् रुद्रान् अश्विनौ मरुतस्तदा बहुन् यत्तृष्टपूर्वाणि पश्याश्चर्याणि भारत. सञ्जय उवाच एवम् उक्त्वा ततो राजन् महायोगेश्वरो हरिः दर्शयाम् आस पार्थाय परमं रूपम् ऐश्वरम्. हरे कृष्ण माताजी. பாரதர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்திரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார் அப்படிங்கிறாரு. சோ அந்த ரூபம் அப்படி பகவானுடைய ரூபம் வளர்ந்து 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 அப்படியே வானத்தை தாண்டி மேக கூட்டங்களை தாண்டி போய்கிட்டே இருக்கு. சோ எல்லா இடங்களிலும் திரும்பிய பக்கம் எல்லாமே அவருடைய அந்த ரூபமே நிறைந்திருக்கிறது. சோ பெரிய அந்த ரூபம் எல்லாவற்றையும் மறைத்து விட்டது. பூமியிலே இருந்து வானுலகம் வரைக்கும் பரவி இருக்கிறது. அந்த ரூபத்துல என்னெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னா, ஆதித்யர்கள், 12 ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்திரர்கள், அஸ்வினி குமாரர்கள், 33 கோடி தேவர்கள் எல்லாரையும் இங்க பார். சோ இதுவரைக்கும் நீ பார்த்தே இருக்காத, கேட்டே இருக்காத ஆச்சரியமான விஷயங்களையும் இங்க பார் அப்படிங்கிறாரு. சோ அங்க என்னென்ன ஆச்சரியங்கள் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ சஞ்சயன் வந்து இப்ப பேசுறார். சோ இதை எல்லாமே வந்து அரண்மனையிலே, இங்க அஸ்தினாபுர அரண்மனையிலே உட்கார்ந்துட்டு சஞ்சயன் யாருடைய காரியதரிசி? திருதராஷ்டிரருடைய காரியதரிசி.
இங்க குருச்சேத்திர போர்க்களத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருந்து திருதராஷ்டிருக்கு சொல்றார். சஞ்சயன் கூறினான், மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். சோ இங்க பார், இதையெல்லாம் பார், ருத்திரர்களை பார், ஆதித்யர்களை பார் அப்படின்னு சொல்லிட்டே இருந்த பகவான் அப்படியே வளர்ந்து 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 விண்ணை தொட்டு அவருக்கு விஸ்வரூப தரிசனத்தை அர்ஜுனருக்கு காட்டிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு இங்க வந்து சஞ்சயன் வந்து சொல்றார். படிங்க மாதாஜி. அநேக வக்த்ரநயனம் அநேகாத்புத தர்சனம் அநேக திவ்யாபரணம் திவ்யாநேகோத்யதாயுதம் திவ்யமால்யாம்பரதரம் திவ்யகந்தானுலேபனம் சர்வாச்சரியமயம் தேவம் அனந்தம் விஸ்வதோமுகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். சோ எண்ணவே முடியாது அத்தனை கண்கள் இருக்கிறது அந்த ரூபத்துல, நிறைய வாய்கள் இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அத்தனை ரூபங்கள் அங்க இருக்கிறது, நிறைய பேர் அந்த ரூபத்துல தெரியறாங்க. சோ பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது அந்த ரூபம். நிறைய ஆபரணங்கள், விதவிதமான ஆபரணங்கள்னால அந்த மிகப்பெரிய ரூபம் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த கைகள்ல பாத்தீங்கன்னா நிறைய ஆயுதங்கள், நிறைய கைகள் இருக்கா, அந்த கைகள் எல்லாத்துலயும் நிறைய விதவிதமான ஆயுதங்கள் வந்து தாங்கி கொண்டிருக்கிறது அந்த ரூபம். அந்த தெய்வீகமான மாலைகள், ஆடைகள் எல்லாத்தையும் பூட்டி கொண்டிருக்கிறார். சோ அவரது உடலில் வந்து வாசனை பொருள்கள் பூசப்பட்டிருக்கிறது. அந்த பட்டு பீதாம்பரம், அவ்வளவு பெரிய உருவம், பட்டு பீதாம்பரம் தரித்து நிறைய மாலைகள் சூடிக்கொண்டு, ஆபரணங்கள் சூடிக்கொண்டு, வாசனை பொருள்களை பூசிக்கொண்டு, சோ அங்க ஒரு மாதிரி ஒரு அற்புதமான பிரகாசமான எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்படுகிறது அந்த ரூபம். அந்த ரூபத்தினுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் எது, எண்டிங் பாயிண்ட் எதுன்னே தெரியல. ஏன்னா பார்த்தா எல்லா இடமும் அந்த ரூபமே நிறைஞ்சி இருக்கு. அந்த உடலை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறைய காணப்படுகிறது அப்படின்னு இந்த 2 ஸ்லோகங்களும் நமக்கு சொல்கிறது. சோ இவற்றிற்கு இந்த கைகளுக்கும் வாய்கள், கால்கள் இதுக்கு எல்லையே இல்லாம அன்லிமிட்டடா போய்கிட்டே இருக்குது. சோ அந்த ரூபம் அகிலமெங்கும் பரவி இருக்கிறது. சோ பகவான் இப்படிப்பட்ட ரூபத்தை, பகவானுடைய கருணை இருந்தால் மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. दिवि सूर्य सहस्रस्य भवेत् युगपत् उत्थिता यदि भाव सदृशी सा स्यात् पासस्तस्य महात्मनः तत्रैकस्थं जगत्कृत्स्नं रविभक्तम् अनेकदा अपश्यत् देवदेवस्य शरीरे पाण्डवस्तथा. हरे कृष्ण माताजी. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரமபுருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். சோ அவ்வளவு பிரகாசமுடையதாக அந்த ரூபம் இருக்கிறது. நமக்கு ஒரு 10 மணி வெயில்லயே போய் சூரியனுக்கு நேரா நின்னு கண்களை நல்லா விரிச்சு பார்க்க முடியுமா? முடியாது. கண்களை எல்லாம் சுருக்கிப்போம். அப்போ பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்துல வந்து உதிச்சா எவ்வளவு பிரகாசமா இருக்குமோ அந்த பிரகாசத்துக்கு பகவானுடைய பிரகாசம் ஒருவேளை ஈடாகலாம். அந்த பல்லாயிரக்கணக்கான சூரியன்களை விடவும் அவர் வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கிறார் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சோ அத பார்த்த உடனே அர்ஜுனன் வாயடைத்து போய்விட்டான். சோ அந்த சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சில அங்க வந்து நிறைய விஷயங்களை வந்து அவர் வந்து பார்க்கிறார். நிறைய உலகங்கள், அகிலங்கள் எல்லாமே பகவானுடைய அந்த விஸ்வரூப தரிசனத்திலே தெரிகிறது. சில அகிலங்கள் மண்ணால் செய்யப்பட்டிருக்கிறது, சில அகிலங்கள் பொன்னால் செய்யப்பட்டிருக்கிறது, சில மணிகளால் ஆனவையாக இருக்கிறது, சில பெரியவையாக இருக்கிறது, சில சிறியவையாக இருக்கிறது. சோ இதை எல்லாமே வந்து அர்ஜுனன் வந்து பார்த்து கொண்டே இருக்கிறார்.
சோ நிறைய பிரபஞ்சங்களையும் நிறைய தலைகளையும் கண்களையும் வாய்களையும் அன்லிமிட்டடா வந்து அந்த ரூபத்திலே வந்து அவர் தரிசித்துக் கொண்டிருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. Yes, Mataji. Tadasa vismayavisto prishtaroma dhananjaya pranamya shirasa devam kritanjalir abhashad. Hare Krishna, Mataji. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர் பூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். சோ அர்ஜுனன் இப்போ வியப்பின் உச்சிக்கே போயிட்டாரு. ஏன்னா அவருடைய மயிர் பூச்செறிகிறது, கூஸ்பம்ஸ். அவருடைய 2 கைகளையும் தலைக்கு மேல் தூக்கி வச்சுட்டு அவரை வணங்குறார், பிரார்த்தனை செய்ய தொடங்குகிறார். சோ ஏன் அப்படின்னா அவர் அந்த பரமனுடைய வினோதங்களை பார்த்து அதனால வந்து அவருடைய மனம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதனாலே பகவான் கிட்ட தன்னுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் வந்து சமர்ப்பிக்க ஆரம்பிக்கிறார். அந்த குழப்பத்திலும் பயத்திலும் ஒரு மாதிரி மனசெல்லாம் அன்பேலன்ஸ்டா இருக்குது. அவ்வளவு பெரிய உருவத்தை அந்த ரூபத்துல நிறைய விஷயங்களை பார்த்த உடனே அவர் மனது குழம்பி இருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. 2 ஸ்லோகங்களையும் படிச்சேன். Yes, Mataji. Arjuna uvacha pashyami devanstava devadehe sarvanstada buddha vishesha sangan brahmanam isham kamalasanastham rushimscha sarvanura urakamscha divyan aneha bahutara Vaktraneetram pashyami tvam sarvadon anantarupam nantam na madhyam na punastavadim pashyami vishveshwara vishwarupa. Hare Krishna, Mataji. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை பார்க்கின்றேன். சோ 33 கோடி தேவர்களும் அந்த பகவானுடைய விஸ்வரூபத்துல தெரியறாங்க. அது மட்டும் கிடையாது, எல்லா உயிரினங்களுமே அந்த விஸ்வரூபத்திலே வந்து இருக்கிறத பாக்குறாரு. தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவரை பாக்குறாரு, அவரும் அந்த விஸ்வரூபத்துல இருக்கிறார். சிவபெருமான பாக்குறார். மற்றும் நிறைய ரிஷிகள் முனிவர்கள் எல்லாத்தையும் பார்க்கிறார். நிறைய பாம்புகளை பார்க்கிறார். திவ்யமான ஞாகங்களை எல்லாமே அவருடைய அந்த விஸ்வரூப தரிசனத்துல பார்க்கிறார். அடுத்த ஸ்லோகத்துல, உலகத்தின் இறைவனே விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கின்றேன். சோ அந்த உடம்புல வந்து நிறைய கைகள், வாய்கள், வயிறுகள், கண்கள் எல்லாம் இருக்கு, எக்கச்சக்கமா இருக்கு. அதை எண்ணவே முடியல. உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. அந்த ரூபம் எங்கிருந்து ஆரம்பிக்குது, எங்க முடியுது, அதோடைய சென்டர் பாயிண்ட் எங்க இருக்குது, அது எதுவுமே கண்டுபிடிக்க முடியாத மாதிரி எல்லா இடத்திலுமே பரவி விஸ்வரூபமாக இருக்கிறது அந்த ரூபம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 17th. Okay, Mataji. ரெண்டு ஸ்லோகமா 2. Okay, Mataji. Kiridinam gadinam sakrinam cha tejo rashim sarvado diptimantam pashyami dvam durnirishyam samandat diptanalakatyudim aprameyam tvam aksharam paramam vedidavyam tvam asya vishwasya param nidanam tvam avyaya shashvada dharma kokta சனாதனம் புருஷோ மதோமே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. நம்ம பார்த்துட்டோம், பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்துல உதிச்சா எவ்வளோ பிரகாசமா இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பிரகாசத்தை நம்ம கண்கள்னால பார்க்க முடியாது. நம்ம கண்களுக்கு அந்த சக்தி கிடையாது. சோ அந்த உருவத்தை அர்ஜுனனாலும் அந்த உருவத்தை பார்க்க முடியல. அதனாலதான் சொல்றார், பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் ஆனாலும் பார்க்கிறார். அந்த தலைகள்ல நிறைய தலைகள் இருக்கா, அந்த தலைகள்ல நிறைய மகுடங்கள் இருக்கு.
கதைகளை தாங்கி கொண்டிருக்கு. நிறைய ஆயுதங்கள் சொன்னோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி நிறைய ஆயுதங்களை கையில வச்சிட்டு இருக்கு. சக்கரங்கள் இருக்கு. சோ அந்த உருவம் இந்த மாதிரி ஆயுதங்கள்னால அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. எல்லா இடங்களிலும் இந்த உருவமே தெரிகிறது. அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே. சோ யார பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வேதமே சொல்கிறது. வேதங்களை கற்பதன் நோக்கம் கிருஷ்ணரை அறிவது அப்படின்ட்டு. சோ யார பத்தி தெரிஞ்சுக்கணும்? நம் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும். எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீயே. எத்தனை உலகங்களே பகவான் தோற்றுவிக்கிறார். சோ அவரே எல்லாவற்றுக்கும் ஆதாரம். நீரே அழிவற்றவர். சோ அவற்றையெல்லாம் படைக்கிறீர், காக்கின்றீர், அழிக்கிறீர். ஆனால் நீர் எப்படிப்பட்டவர்? அழியாதவர். சோ நித்தியமானவர், நிரந்தரமானவர், மிக பழமையானவர். எப்போ இவர் தோன்றினார் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. தர்மத்தின் நித்திய பாதுகாவலர். எப்போதெல்லாம் எந்த ஒவ்வொரு யுகத்திலும் பகவான் அவதரிக்கிறார். ஆனா எப்போதெல்லாம் தர்மத்திற்கு ஒரு சீர்கேடு வருகிறதோ அப்போ தர்மத்தை நிலைநிறுத்த தன்னுடைய பக்தர்களை காப்பதற்காக அவர் கண்டிப்பாக அவதாரம் செய்கின்றார். அப்போ நீங்க தான் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள், இதுதான் என்னோட அபிப்பிராயம் அப்படின்னு யார் சொல்றார்? அர்ஜுனர் சொல்றார். அடுத்த 2 ஸ்லோகம் படிங்க மாதாஜி. எஸ் மாதாஜி. தியாவ் அப்ருதிவ்யோரிதம் அந்தரம் ஹி व्याप्तं द्वैकेन दिशश्च सर्वा दृष्ट्वाद्भुतं रूपमुग्रं तवेदं लोकत्रयं प्रव्यथितं महात्मन् अमीहि त्वां शूरसङ्का विशन्ति केचित् भीदा प्राञ्जलयो कृणन्ति स्वस्तियुक्त्वा महर्षि सिद्धसङ्घा स्तुवन्ति त्वां स्तुतिपि पुष्कलापि. हरे कृष्ण माताजी. தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர். மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்ர ரூபத்தை கண்டு மூவுலகமும் குழம்பியுள்ளது. சோ என்ன சொல்றார்? வானம் மேல ஸ்வர்கலோகத்திலிருந்து இந்த பூலோகம், இதுக்கு ரெண்டுக்கும் இடைப்பட்ட இடம் லோகத்ரயம். லோகத்ரயம் அப்படின்னா 3 உலகங்களும் சேர்ந்தது. சோ இந்த மாதிரி எல்லா இடங்களிலுமே பகவானுடைய அந்த விஸ்வரூபம் பரவி இருக்கிறது. சோ அதனால ஏதோ ஒண்ணு நடக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் தெரியுது. ஆனா எல்லாருனாலையும் பார்க்க முடியாது இல்லையா? ஏதோ ஒண்ணு நடக்கிறத உணர்கிறார்கள். சோ அதனால 3 உலகங்களுமே குழம்பி கிடக்கிறது. என்ன இது அப்படின்ட்டு குழம்பி இருக்கிறது. சோ யாரோ ஆனா பகவானுடைய பக்தர்கள், தூய பக்தர்கள் சிலர் பேர் அதாவது பூலோகத்துல இருக்கிறவங்கனால பார்க்க முடியல. ஆனா மேல் உலகத்துல இருந்த ஆன்மீக உலகத்திலே இருந்த தூய பக்தர்கள் ஒரு சிலருக்கு இந்த விஸ்வரூப தரிசனம் தெரிந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். தேவர்கள்லாம் பயந்து பிரார்த்தனை செய்து கொண்டு பகவானே உம்மிடம் சரணடைஞ்சிட்டாங்க. அவர்களில் சிலர் பேருக்கு ரொம்ப பயம். அதனால கூப்பிய கரங்களுடன் அவர்கள் தொடர்ந்து தங்களுடைய பிரார்த்தனைகளை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். மகா ரிஷிகளும் கூட, சித்தர்களும் எல்லாரும் சேர்ந்து அமைதி அமைதி அப்படின்னு கதறுகிறார்கள். வேத மந்திரங்களை பாடுகிறார்கள், உம்மிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. சோ ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை நம்ம பார்க்கும்போது, இல்ல நம்மளுக்கு ஏதோ உணரும் போது பயம் வருகிறது. அந்த பயத்தினால இங்கெல்லாம் இந்த மாதிரி ரியாக்ட் பண்றாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் மாதாஜி. 26-27 படிங்க மாதாஜி. எஸ் மாதாஜி. अमीचित्वां धृतराष्ट्रस्य पुत्रा सर्वे सहैवावनि बालसङ्घै भीष्मो द्रोणसुतपुत्रस्तथासौ सहास्मदीयैरभियोधमुख्यै वक्त्राणि ते परमना विशन्ति दंष्ट्राकरालानि भयानकानि केचित् दशनान्तरेषु सन्तृष्यन्ते सूर्निदैरुत्तमाङ्कैः. बहवो भुवेका समुद्रम् एवाभिमुखात्रवन्ति तदा तवामि लोकवीरा
विशन्ति वक्त्राण्यभिविज्वलन्ति। हरे कृष्णा माताजी। தனது கூட்டத்தைச் சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரரின் எல்லா புத்திரர்கள் பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்க்குள் விரைந்து நுழைகின்றனர். சோ அந்த விஸ்வரூப தரிசனத்துல பாக்குறார், தன்னுடைய கூட்டத்தைச் சேர்ந்த மன்னர்கள், திருதராஷ்டிரனுடைய எல்லா புதல்வர்கள், கௌரவர்கள் அத்தனை பேருமே, அந்த அத்தனை பேர்ல யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க? பீஷ்மாச்சாரியார் இருக்கிறார், துரோணாச்சாரியார் இருக்கிறார், கர்ணன் இருக்கிறான். சோ அவங்களுடைய முக்கிய வீரர்கள், அவங்க மட்டும் கௌரவர்கள் மட்டும் இல்ல, பாண்டவர்களுடைய அந்த கூட்டத்தில இருந்த மன்னர்கள், படை வீரர்கள் எல்லாருமே எப்படி போறாங்க அப்படின்னா, பகவானுடைய வாய்க்குள்ளே வந்து விரைந்து நுழைந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி நுழையும் போது சில பேர் வந்து பகவானுடைய பற்களுக்கு இடையில் நசுக்கப்படுவதையும் வந்து அர்ஜுனன் பார்க்கிறார். அப்போ இப்ப எதை காண்பிக்கிறார் பகவான்? அர்ஜுனருக்கு எதிர்காலத்தை காண்பிக்கிறார். ஃபியூச்சர்ல என்ன நடக்கும், இந்த போரின் முடிவு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத காண்பிச்சுட்டு இருக்கிறார். இப்போ நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வதை போல, நதிகள் எல்லாம் எங்க போய் சேருது? கடலை நோக்கி போய் சேருது. அதே மாதிரிதான் கூட்டம் கூட்டமாக பகவானுடைய வாய்க்குள்ளே இந்த வீரர்கள், அதுவும் எப்படிப்பட்ட வாய், எரிந்து கொழுந்து விட்டு எரிகின்ற பகவானுடைய வாய்க்குள்ளே வந்து நுழைந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். हरे कृष्णा माताजी। श्री भगवान उवाच कालोऽस्मि लोकक्षयकृत् प्रवृत्तो लोकान् समाहर्तुम् इह प्रवर्त हृदे विद्वां न भविष्यन्ति सर्वे एव स्थिता प्रत्यनिकेषु योधा। हरे कृष्ण माताजी। புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான், உங்களை அழிப்பவற்றில் மிகப்பெரியவன். சோ காலம்தான். நம்ம ஏதாவது நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வந்துட்டோம் கூட சொல்லுவோம், காலம்தான் இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா? சோ காலம் அப்படிங்கிறது அழிக்கிறது. சோ அது பகவானுடைய சக்தி. பகவான் வந்து சொல்றார், காலோஸ்மி அப்படிங்கிறார், நான் தான் காலம் அப்படிங்கிறார். எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர, அதாவது பாண்டவர்களை தவிர இருதரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களுமே அழிக்கப்படுவர். சோ 5 பாண்டவர்களை தவிர எல்லாருமே இந்த போரில் கொல்லப்படுவார்கள் அப்படிங்கிறது போரோட ரிசல்ட்ட வந்து பகவான் இப்போ அர்ஜுனருக்கு சொல்லிட்டார். சோ இதுதான் பகவான் வந்து சொல்வார் இல்லையா, உங்களுடைய கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாவற்றையும் நான் அறிவேன் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? அதுதான். சோ போரினுடைய முடிவு என்னவாக இருக்கும், யாரெல்லாம் உயிரோடு இருப்பாங்க, அப்போ யாரெல்லாம் வந்து கொல்லப்படுவார்கள் அப்படிங்கிற அந்த விஷயத்த பகவான் இங்க எதிர்காலத்தை தெளிவாக இங்க அர்ஜுனருக்கு வந்து சொல்லியிருக்கிறார். படிங்க. तस्मात् त्वम् उत्तिष्ठ यशो लभस्व जित्वा शत्रुं पुङ्गस्व राज्यं संवृत्तं मयैव ते निहता पूर्वम् एव निमित्तमात्रं भवस्वव्यसासिन्। हरे कृष्ण माताजी। மாதாஜி, சவ்ய சாட்சியன் அப்படின்னு ஒரு வார்த்தை இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க. சவ்ய சாட்சியன் அப்படிங்கிறது அர்ஜுனருடைய ஒரு பட்டப்பெயர். ஏன் அப்படின்னு கேட்டா, அர்ஜுனருக்கு ஏன் இந்த பட்டப்பெயர் அப்படின்னா, நம்மளால ஒரு கையில தான் எழுத முடியும் இல்லைங்களா? நம்ம வந்து ரைட் ஹேண்டர்ஸா இருப்போம், யாரோ ஒரு சிலர் வந்து லெஃப்ட் ஹேண்டர்ஸா இருப்பாங்க. ஆனால் இந்த அர்ஜுனர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2 கைகளாலுமே ஒரே மாதிரி பலத்தோட அம்புகளை எரியக்கூடியவர். அதனாலேயே இவருக்கு வந்து சவ்யசாக்ஷின் அப்படின்னு வந்து ஒரு பெயர் இருக்கிறது. சோ இங்க வந்து ஒரு விஷயத்த சொல்றார், நிமித்த மாத்திரம் அப்படிங்கிறாரு. சோ இங்க என்ன சொல்ல வருகிறார் அப்படின்னா, நிமித்த மாத்திரம், ஒரு கருவியாக நீ செயல்படு, போரிலே ஒரு கருவியாக நீ செயல்படு அப்படிங்கிறார். சோ அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு பார்க்கலாம். எனவே எழுந்து போரிட தயாராகு. சோ எதிர்காலம் என்ன, ஃபியூச்சர் என்ன, போரின் முடிவு என்ன அப்படின்னு பகவான் காமிச்சிட்டார் விஸ்வரூப தரிசனத்துல. இப்ப நீ எழுந்துடு, போரிட தயாராகும், உன்னுடைய எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக. சோ நீ அவங்களெல்லாம் கொன்னுட்டு நீ இந்த அரசாட்சி ஏத்துக்கோ அப்படிங்கிறாரு. சோ என்னுடைய ஏற்பாட்டினாலே
இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டவர்கள். இவர்கள் செய்த பாவச் செயல்களுக்காக இவர்களுக்கு நான் மரணத்தை அளித்து விட்டேன். சோ இப்ப நீதான் கொல்ல போற அப்படின்னு நினைச்சுக்காத, நீதான் கருத்தான் நினைக்காத. நான் இவங்களை ஏற்கனவே போர்ல கொன்னுட்டேன். சோ எனவே சத்யசாட்சியே போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. நீ போய் சும்மா பேருக்கு கொல்றேன் அப்படின்ட்டு போர் செய். அவங்க எல்லாம் கொல்லப்படுவார்கள். சோ எப்படி நம்ம வந்து செத்த பாம்பை அடிச்சுட்டு நான் தான் அடிச்சேன் பாம்பை அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி கருதான் இங்க. சோ நீ போய் அவங்களை வந்து ஒரு கருவியாக மட்டுமே நின்று நீ வந்து போர் செய். அவங்க ஏற்கனவே கொல்லப்பட்டு விட்ட ஆத்மா உடல்கள். சோ அவங்கள வந்து ஈஸியா ஜெயிச்சுட்டு நீ இந்த அரசினை அனுபவிப்பாயாக அப்படின்னு வந்து இங்கே சொல்றார். சோ அப்போ நம்மளும் கூட நம்ம ஒரு கருவியாக தான் செயல்படுகிறோம். பகவானுடைய ஒரு கருவியாக தான். ஏற்கனவே நம்முடைய வாழ்க்கை எல்லாமே பிளான் பண்ணப்பட்டிருக்கிறது பகவானால. இன்னைக்கு இவங்களை பார்க்கணும், இன்னைக்கு இத சாப்பிடணும், இன்னைக்கு இவங்களோட சண்டை போடணும், இன்னைக்கு கீழே விழுகணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களுமே நமக்கு வந்து பிளான் பண்ணப்பட்டிருக்கிறது. நம்ம யாரோட இருக்கணும், எத்தனை நாள் இருக்கணும், எங்க இருக்கணும், எல்லாமே வந்து பிளான் பண்ணப்பட்டது. ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நான் தான் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். இல்ல, நம்ம எல்லாமே பகவானுடைய கருவியாக மட்டுமே செயல்பட பிறந்தவர்கள் அப்படிங்கிற அந்த நினைப்பு இருக்கணும். சோ அதான் இங்க வந்து நிமித்த மாத்திரம் அப்படிங்கிறாரு, கருவியாக செயல்படுவாயாக அப்படிங்கிறார். ஒரே ஒரு நிமிஷம் மாதாஜி, ஒரு நிமிஷம். டிவோட்டிஸ் நான் சாட்ல அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டிருக்கேன், கொஞ்சம் அட்டெண்டன்ஸ் மட்டும் மார்க் பண்றீங்க டிவோட்டிஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் ரீட் பண்றேன். த்ரோணம் ச பீஷ்மம் ச ஜயத்ரதம் ச கர்ணம் ததான்யானபி யோத வீரான் மயா ஹதாம் ஸ்வம் ஜஹீமா வ்யதிஷ்டா யுத்யஸ்வ தேஜா சேதாசி ரணே சபத்னான். சஞ்சய உவாச்ச श्रुत्वा वचनं केशवस्य कृताञ्जलिर्वेपमानं किरीटी नमस्कृत्वा भूय एवाह कृष्णं सहत्कदं पीद प्रणम्य. हरे कृष्ण माताजी. சோ யாரெல்லாம் அழிக்கப்படுறாங்க அப்படின்னு இத மறுபடியும் சொல்றார். துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர வீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். நான் எங்களை எல்லாம் ஆல்ரெடி கொன்னுட்டேன். சோ அவர்களை கொல்வதால் நீ கவலைப்படாத. முதல்லயே சொல்லிட்டு இருந்தாரு இல்லைங்களா, என்னுடைய எல்லா சொந்தக்காரங்களும் இருக்காங்க, என்னுடைய குரு இருக்கிறார், என்னுடைய பாட்டனார் இருக்கிறார், சகோதரர்கள் எல்லாம் இருக்காங்க, நான் எங்களை எப்படி கொல்றதுன்னு கேட்டார். அதனால நான் எங்களை எல்லாம் ஆல்ரெடி கொன்னுட்டேன், இப்ப கவலைப்படாத. வெறுமனே போரிடுவாயாக, உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்திடுவாய். சோ நீ போய் பேருக்கு போர் செஞ்சுட்டு வா அப்படிங்கிறார். திருதராஷ்டிரிடம் சஞ்சயன் கூறினான். இதையெல்லாம் பார்த்துட்டே இருக்கிற அந்த சஞ்சயன் திருதராஷ்டிரர் கிட்ட சொல்றார், மன்னா, முழுமுதற் கடவுளிடமிருந்து இத்தகு முறையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். சோ மறுபடியும் அந்த விஸ்வரூபத்தை பார்த்து பயந்து போய் அர்ஜுனர் வந்து கூப்பிய கரங்களோட வழிபடுறார். மிகுந்த பயத்துடன் குரல் தழுதழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான்.
என்ன சொல்றாருன்னு கேட்கலாம். ஸ்லோகம் படிச்சிருங்க மாதாஜி. எஸ் மாதாஜி. அர்ஜுன உவாச்ச ஸ்தானே ஹ்ருஷிகேஷதவ பிரகிருத்யாம் ஜகத் பிரஹ்ருஷ்யத்யனுரஜ்யதே ச ரஷ்யாம்சி பீதானி திசோத்ரவந்தி சர்வே நமஸ்யந்தி ச சித்த சங்காம் கஸ்மாச்ச தேன நமேரன் மகாத்மன் கரீயசே பிரஹ்மணோ வியாதி கர்த்ரே அனந்த தேவேஷ ஜகன்னிவாச த்வம் அக்ஷரம் சத்த சத்தத் பரம் யத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்டதால் உலகம் ஆனந்தம் அடைகிறது. அதன் மூலம் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அவர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகிறது. சோ உங்களுடைய பேரை கேட்டாலே மனசுக்கு அவ்வளவு ஒரு ஆனந்தமா இருக்கு. அப்போ எல்லாருக்கும் உங்க மேல ஒரு பற்றுதல் ஏற்படுகிறது. சித்தர்கள் உங்களை வணங்குறாங்க, ஆனா அதே சமயத்துல உங்களை பார்த்து பயந்து அங்கேயும் இங்கேயும் ஓடுறாங்க. சோ இப்படிப்பட்டவர்கள் இது இந்த விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறார். அசுரர்கள் இங்கே அச்சமுற்று ஓடுகிறார்கள் அப்படின்னா, அசுரர்கள் அப்படிங்கிறவங்க யார்? பகவானுக்கு எதிரானவர்கள். சோ பகவானுக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிறதுனால பகவானை பார்த்து பயம்தான் ஏற்படும். அதனாலதான் அவங்க இங்கே அங்கேயும் ஓடுறாங்க அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறார். மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவர் நீர். சோ பிரம்மாவை படைச்சதே பகவான் தான். நீங்கள் ஆதி படைப்பாளர். அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? இவர்கள் எல்லோருமே உங்களுக்கு மரியாதை செலுத்த கடமைப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்றார். எல்லையற்றவரே, தேவர்களில் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணமானவர், காசஸ் ஆஃப் ஆல் காசஸ், இந்த ஜட தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர். இதையெல்லாம் படைத்து உங்களோட ஐடென்டிட்டிய இழக்காம நீங்க தனித்து சுதந்திரமாக இயங்குகிறீர்கள் அப்படின்னு இந்த இடத்துல சொல்லியிருக்கிறார். மாதாஜி 38 படிச்சுட்டீங்களா? 36, 37 படிச்சுட்டேன் மாதாஜி. 38 படிச்சுட்டேன். த்வம் ஆதிதேவ புருஷ புராணஸ் த்வமஸ்ய விஸ்வஸ்ய பரம் நிதானம் வேதாசி வேத்யம் ச பரம் ச தாம த்வயா ததம் விஸ்வம் அனந்த ரூப. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீரே ஆதிதேவர், புருஷர், மிகவும் பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம், அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே. பௌதீக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே. எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளீர். பகவான குளோரிஃபை பண்றார் அர்ஜுனர். நீரே ஆதிதேவர், புருஷர். இதெல்லாம் ஆதிதேவர், பழமையானவர் அப்படிங்கிறதுலாம் தெரியும். இங்க புருஷர் அப்படிங்கிறார். புருஷர் அப்படின்னா நிறைய பேர் புருஷர் இருக்கும்போது ஏன் இவரை மட்டும் புருஷர் அப்படிங்கிறார் அப்படின்னா, இந்த உலகத்திலே நம்ம படைக்கப்பட்டிருக்கிற எல்லோருமே உடல்கள் அல்ல, ஆத்மாக்கள். அப்போ இந்த ஆத்மாக்கள்ல ஆண் பெண் அப்படிங்கிற வித்தியாசம் கிடையாது. அப்போ ஆண் பெண் வித்தியாசம் கிடையாது. நாம எல்லோருமே ஆத்மாக்கள் அப்படிங்கும் போது யார் நம்ம எல்லாம் ஆள்பவராக இருக்கிறார் அப்படின்னா, புருஷோத்தமரான பகவான் ஒருத்தர் மட்டும்தான். அப்ப நம்ம எல்லாருமே பகவான் ஒருத்தர் தான் புருஷர். மத்த நம்ம எல்லாருமே ஆத்மாக்கள். நம்ம இந்த பௌதீக உலகத்துலதான் ஆண் பெண் அப்படிங்கிற அந்த ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் தான் இருக்கு. நம்ம பகவான் கிட்ட போயிட்டோம்னா நம்மளுக்கு ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷனே கிடையாது. அவர் மட்டும்தான் புருஷர், நாம எல்லாம் அவர் தான் என்ஜாயர், நம்ம எல்லாம் அனுபவிக்கப்பட வேண்டியவர்கள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். சோ அறியப்பட வேண்டியவர் நீர்தான், அனைத்தும் அறிந்தவரும் நீர்தான், முக்காலமும் உணர்ந்தவர். சோ பௌதீக குணங்கள் 3 குணங்கள், சத்வ குணம், ரஜோ குணம், தமோ குணம், இந்த குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் நீர். சோ எல்லையற்ற ரூபமே, எல்லாவற்றுக்கும் அடைக்கலமாக நீங்க இருக்கிறீங்க. இந்த பிரபஞ்ச தோற்றம் முழுவதுமே எங்க பார்த்தாலும் நீங்களே அந்த பிரபஞ்ச விஸ்வரூப ரூபமே நிறைந்திருக்கிறது. அதுதான் சொல்றாரு.
பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளீர். படிங்க மாதாஜி 2 ஸ்லோகம். सखेति मत्वा प्रसपं यत्कृष्णं हे कृष्ण हे यादव हे सखेति अजानथा महिमानं तवेदं मया प्रमादात् प्रणयेन वापि यच्चावहासार्थम् असत्कृतोऽसि विहारस्य यासनभोजनेषु एकोतवाप्यच्युत तत्समक्षं तत्क्षामये त्वामहम् अप्रमेयम्. हरे कृष्ण माताजी. நண்பன் என்று எண்ணிக்கொண்டு நான் உங்களை என்னோட ஃப்ரெண்டுன்னு நினைச்சிட்டு இருந்தேன் இவ்வளவு நாள். இப்போ விஸ்வரூபத்தை பார்த்தோன்னே அவருடைய மனசெல்லாம் ரொம்ப பேலன்ஸ்டாவே இல்லை, என்னென்னமோ நினைக்குது. அதனால இத்தனை நாள் நண்பனாக நினைத்து கொண்டிருந்தவரா இவர் அப்படின்னு ஒரு ஆச்சரியம். சோ அந்த ஆச்சரியத்தினால என்ன சொல்றாரு பாருங்க. ஒரே ஒரு நிமிஷம். ஹலோ, உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா, யாதவா, நண்பனே என்றெல்லாம் நாம் உம்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன் அப்படிங்கிறாரு. நான் இத்தனை நாளா உங்களை ஃப்ரெண்டுன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். அதனால உங்களை பேர் சொல்லி உங்களை நான் நிறைய தடவைகள் கூப்பிட்டுருக்கேன். ஆனா இப்பதான் தெரியுது நீங்க யார் அப்படிங்கறத நான் இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன சொல்றாரு, இப்ப கில்ட்டியா ஃபீல் பண்றாரு. இப்படி நம்ம கூப்பிட்டு இருக்க கூடாதோ, இவ்வளவு பெரியவரா இவர். சோ ஒரே தட்டுல எச்ச தட்டுல 2 பேருமே சாப்பிட்டு இருக்கிறாங்க. 2 பேருமே கால் மேல கால் போட்டு தூங்கி இருக்கிறாங்க. சோ இந்த மாதிரி எல்லாம் நான் பண்ணனது தப்போ அப்படின்னு அர்ஜுனருக்குள்ள ஒரு மனதிலே ஒரு சின்ன கலக்கம். அதனாலதான் இங்க நான் தெரியாம செஞ்சுட்டேன், என்ன மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி இங்க கேக்குறார். பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னித்து விடுங்கள். சோ நான் தெரியாம செஞ்சிருக்கலாம், உங்க மேல இருக்கிற அன்புனால செஞ்சிருக்கலாம், அதனால என்ன மன்னிச்சிருங்க. பொழுதுபோக்கான கேளிக்கையின் போது விளையாடுற சமயத்துல ஒரே படுக்கையில படுத்திருந்தோம். அப்ப கூட உணவருந்திய போது 2 பேரும் ஒரே தட்டுல சாப்பிட்டு இருக்காங்க. நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். சோ ஒரு 2 ஃப்ரெண்ட்ஸுக்கு நடுவுல இதெல்லாம் சகஜமான விஷயம்தான் இல்லைங்களா? இதுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரும் கேலி பண்ணிப்பாங்க, கிண்டல் பண்ணிப்பாங்க 2 பேருமே இல்லையா? அது பெரிய விஷயமே இல்லை. ஆனா நண்பனாக இருக்கும்போது பண்ணனா, ஆனா அவரேதான் இவரா அப்படிங்கும் போது அந்த விஸ்வரூபத்தை பார்த்து கொண்டிருக்கும் போது எழுகின்ற எண்ணங்கள் எல்லாம் இந்த மாதிரி அர்ஜுனருக்கு இருக்கிறது. சோ அதனால அவர் ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணி என்ன மன்னிச்சிருங்க அப்படிங்கிறார். இழிவடையாதவரே, இந்த குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக அப்படின்னு கேட்டுக்கிறார். படிங்க மாதாஜி. अदृष्टपूर्वं हृच्छिदोऽस्मि दृष्ट्वा भयेन च प्रव्यथितं मनो मे तदेव मे दर्शय देवरूपं प्रसीद देवेश जगन्निवास. हरे कृष्ण माताजी. जगन्निवास. हरे कृष्ण माताजी. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகிறது. சோ எப்போ நான் இந்த மாதிரி ஒரு ரூபத்தை நான் பார்த்ததே இல்லை. அந்த ரூபத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகிற அதே சமயத்துல எனக்கு பயமாகவும் இருக்கிறது. என்னோட மனசை ஒரு பேலன்ஸ்டா வச்சுக்க முடியல. அதனால தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, என் மேல கருணை காட்டுங்க. நீங்க மறுபடியும் உங்களோட அந்த தெய்வீக ரூபத்தை காட்டுங்க. போதும் எனக்கு இந்த விஸ்வரூபம் அப்படின்னு சொல்றார். படிங்க. गिरीडिनं गदिनं चक्रहस्तम् इच्छामि द्वां द्रष्टुम् अहं तदैव तेनैव रूपेण चतुर्भुजेन सहस्रबाहो भव विश्वमूर्ते. 48 படிச்சிட்டுமா மாதாஜி?
न वेदयज्ञात्ययनैर्न क्रियाभिर्न तपोभिर्यै एवं रूप शक्य अहं नृलोके दृष्टुं त्वत् अन्येन गुरु प्रवीरम् मा देव्यदा मा च विमूढभावो दृष्ट्वा रूपं घोरम् ईतृं ममेधम् व्यपेदपि प्रदीमना पुनस्त्वं तत् एव मे रूपम् इदं प्रपश्य. हरे कृष्ण माताजी. விஸ்வரூபமே, 1000 கரங்களை உடைய இறைவனே, தலையில் மகுளத்துடனும் கைகளில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடனும் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை காண நான் விரும்புகிறேன். உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன். உங்களுடைய தெய்வீக ரூபத்தை காட்டுங்க அப்படின்னு சொன்னார் பாத்தீங்களா? அப்போ விஸ்வரூபம் பார்த்தது போதும் உங்களுடைய அந்த நாராயண ரூபத்தை காண்பீங்க. சதுர்புஜங்கள்ல சங்கு சக்கரம் கதை அந்த மாதிரி வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த தாமரை மலர். சோ இந்த 4 கரங்கள்ல இருக்கக்கூடிய அந்த ரூபத்தை, நாராயண ரூபத்தை நான் பார்க்க பேராவல் கொண்டுள்ளேன் அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்றார். அடுத்த ஸ்லோகத்துல குருவம்ச வீரர்களில் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் கண்டதில்லை. எனவே வேதங்களை படிப்பதாலோ, யாகங்களை செய்வதாலோ, தானங்களாலோ, புண்ணிய செயல்களாலோ, கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாது அப்படிங்கிறாரு. நான் உனக்கு காமிச்சிருக்கிறேனே இந்த விஸ்வரூபத்தை, இதுக்கு முன்னாடி யாருமே பார்த்ததில்லை. இந்த ரூபத்தை யாருனாலையும் பார்க்க முடியாது. வேதங்களை படிச்சாலும் பார்க்க முடியாது, யாகங்கள் செய்தாலும் பார்க்க முடியாது, தானங்கள் பல செய்தாலும் பார்க்க முடியாது, புண்ணிய செயல்கள் செய்தாலும் பார்க்க முடியாது, கடும் தவங்கள் செய்தாலும் பார்க்க முடியாது. இந்த ஜட உலகல்ல இந்த விஸ்வரூபத்தை முன்ன தவிர வேற யாரும் என்ன செயல்கள் செய்தாலுமே பார்க்கல. உனக்கு மட்டும்தான் இந்த விஸ்வரூபத்தை நான் காட்டியிருக்கிறேன் அப்படின்னு இங்க பகவான் சொல்லியிருக்கிறார். அடுத்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. 49th மாதாஜி. மாதேவ்யதாமாச்ச விமூடபாவோ दृष्ट्वा रूपं घोरम् एतृं ममेधम् व्यपेदपि प्रदीमना गुणस्त्वं तत् एव मे रूपम् इदं प्रपश्य. हरे कृष्ण माताजी. எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். இனி இது முடிவு பெறட்டும். எனது பக்தனே, எல்லா குழப்பங்களில் இருந்தும் விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். சோ போதும், விஸ்வரூப தரிசனம் போதும். இத பார்த்து நீ ரொம்ப குழம்பி போயிருக்கிற. அதனால இந்த குழப்பங்கள்ல இருந்து வெளியே வா. நான் உனக்கு உன்னோட மனசு எந்த ரூபத்தை பார்க்க விரும்புதோ அந்த ரூபத்தை நான் உனக்கு காண்பிக்கிறேன் அப்படின்னு பகவான் சொல்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சஞ்சய உவாச்ச इत्यर्जुनं वासुदेवस्तदोक्त्वा स्वगं रूपं दर्शयामास भूयः आश्वासयामास च बीदं नेनं भूत्वा पुनः सौम्य बभूर्महात्मा. हरे कृष्ण माताजी. திருதராஷ்டிரிடம் சஞ்சயன் கூறினான். இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற சஞ்சயன் அஸ்தினாபுரண அரண்மனையிலே உட்கார்ந்துட்டு திருதராஷ்டிரகிட்ட சொல்றார், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனர் கிட்ட இந்த மாதிரி பேசிட்டே அவர் என்ன காமிச்சார்? 4 கரங்களை உடைய தனது சுய உருவை காமிச்சார். நாராயண ரூபத்தை காண்பிக்கிறார். அதுக்கப்புறம் என்ன காண்பிக்கிறார்? தனது சுய உருவான 2 கரங்களுடன் கூடிய உருவையும் காட்டி பயத்திலே இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்துகிறார் அப்படின்னு திருதராஷ்டிரர் கிட்ட சஞ்சயன் சொல்றார். இப்போ விஸ்வரூபம் மறைஞ்சு பகவான் நாராயண ரூபத்தை காண்பிச்சு இப்ப தனது சுய உருவான 2 கை ரூபத்தையும் அர்ஜுனருக்கு காண்பிச்சு அர்ஜுனரை உற்சாகப்படுத்தி போர் செய்ய சொல்றார். படிங்க மாதாஜி. மாதாஜி. அர்ஜுன உவாச்ச दृष्ट्वेदं मानुषं रूपं तव सौम्यं जनार्दन इदानीम् अस्मि संवृत्त सचेदा प्रकृतिं कदः. हरे कृष्ण माताजी. 52 படிச்சிட்டுமா மாதாஜி? படிங்க. அந்த ஸ்லோகத்தை படிச்சீங்க. श्री भगवान उवाच
सुदुर्दर्शम् इदं रूपं दृष्टवान् असि यन्मम देवा अप्यस्य रूपस्य नित्यं दर्शनकाङ्क्षिण. हरे कृष्ण माताजी. கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஜனார்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தைக் கண்டு என்னுடைய மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். சோ பகவானுடைய அந்த விஸ்வரூபம் மறைஞ்சு அவருடைய சுய ரூபத்தை பார்த்ததுக்கு அப்புறமா இப்போ அர்ஜுனனுடைய மனசு இயல்பான நிலைக்கு திரும்பி இருக்கிறது. ஏன்னா அந்த விஸ்வரூப தரிசனத்துல பார்க்கும்போது கடல்கள் எல்லாம் பகவானுடைய முழங்கால்ல இருக்கு, பனை மரங்கள் எல்லாம் இடுப்பளவுல இருக்கு, பறவைகள் எல்லாம் இடுப்புக்கு பக்கத்துல பறந்துட்டு இருக்கு, ஆகாய விமானங்கள்லாம் இடுப்பு கிட்ட பறந்துட்டு இருக்கு. அவ்வளவு பெரிய உருவத்தை பார்த்து ரொம்ப பயந்து போயிருந்தார் அவர். அதனாலதான் இப்போ நான் சுய இயல்பினை அடைந்துள்ளேன் அப்படின்னு இங்க சொல்றார். மேலும் சொல்றார் பகவான், இப்ப சொல்றார், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்காக வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர். சோ பகவான் 2 கை உருவத்துல சுயன் ரூபத்துல இருக்கிறார் பாத்தீங்களா, அந்த ரூபத்துல பாக்குறதுக்கு தேவர்கள் கூட ரொம்ப தவம் இருக்கிறாங்க. அந்த அந்த ரூபமானா மத்தவங்களால பார்க்க முடியாதது, பார்ப்பதற்கு அரிதானது அப்படின்னு பகவான் இங்க சொல்றார். இட்ஸ் வெரி ரேர். ரொம்ப ரேர் பர்சன்ஸ் தான் பகவான அந்த ரூபத்துல தரிசனம் பண்ணி இருக்கிறாங்க அப்படிங்கறது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். படிங்க மாதாஜி. भक्त्यात्मनन्यया शक्य अहम् एवं विदोऽर्जुन ज्ञातुं द्रष्टुं च तत्त्वेन प्रवेष्टुं च परन्तप. हरे कृष्ण माताजी. எனதன்பு அர்ஜுனா, உன்முன் நிற்கும் என்னை களப்பற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். சோ அவர் முதலே சொல்லிட்டாரு, எவ்வளவு யாகம் பண்ணினாலும், தானம் பண்ணினாலும், தவம் பண்ணினாலும், வேதங்களை படிச்சாலும் என்ன பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டார். அப்ப என்ன பண்ணினா பகவான பார்க்கலாம் அப்படின்னா, களப்பற்றனா களங்கங்களே இல்லாத தூய்மையான பிரேம பக்தி. சோ அனன்ய பக்தி, அனலாய்டு பக்தி. சோ அதுல எந்த ஆசைகளுமே இல்லாத ஒரு பக்தி. பகவானுக்கு அன்பு மட்டுமே நிறைஞ்சிருக்கு அந்த மனசுல. ரொம்ப தூய்மையான மனசா இருக்கு, ஆச்சார்களோட மனசு மாதிரி. சோ அப்படி இருக்கிறவங்க பக்தி தொண்டு செஞ்சா பகவான நேரடியாக காண முடியும், புரிந்து கொள்ளவும் முடியும். மற்றவர்களால இது சாத்தியமே இல்லாதது மற்றவர்களுக்கு. சோ இந்த வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும். என்னை பத்தி நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா நீ என்ன பண்ணணும், உண்மையான பக்தி தொண்டு செய்யணும், உண்மையான பக்தனாக இருக்கணும். அப்பதான் நீ என்னை பற்றிய ரகசியங்களை, என்னை பற்றிய நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற. 55 இல்லையா மாதாஜி? இல்ல மாதாஜி. ஓ சரி. சோ இந்த 55 ஸ்லோகங்கள்ல பகவான் தன்னுடைய விஸ்வரூப தரிசனம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி விவரிச்சு சொன்னார். அது ஏன் அந்த விஸ்வரூப தரிசனத்தை காண்பிச்சார், அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதும் நம்ம இப்ப பார்த்தோம். சோ அதனுடைய ரீகேப் தான் இங்க. அர்ஜுனர் தனது யூனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கோருகிறார். அப்போ பகவான் அந்த ரூபம் எப்படி இருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் விவரிக்கிறார், அந்த ரூபத்தை காண்பிக்கிறார். அந்த ரூபத்தை பார்த்ததனுடைய அர்ஜுனனுடைய ரியாக்ஷன் என்னவா இருந்தது, அந்த அவருடைய அனுபவங்கள் எப்படி இருந்தது. அவர் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கிறார், கிருஷ்ணரும் அதற்கு பதில் சொல்றார். அப்புறம் அவரே நான் காலமாக இருக்கிறேன், காலோஸ்மி அப்படிங்கிறார், அழிக்கக்கூடியவற்றில் நான் முதன்மையானவராக இருக்கிறேன் சொல்றார். சோ அந்த ரூபத்தை பார்த்து அர்ஜுனன் பயந்து போய், எனக்கு போதும் பகவானே, எனக்கு இந்த ரூபம் பார்த்தது போதும், எனக்கு நீங்க மறுபடியும் தெய்வீக ரூபத்தை காண்பீங்க, 4 கை நாராயண ரூபம், அப்புறம் உங்களுடைய 2 கை ஸ்வயம் ரூபத்தை காண்பீங்க அப்படின்னு கேட்டுக்கிறார். அவருடைய பிரார்த்தனைகளை எல்லாம் முன்வைக்கிறார். சோ பகவானை பார்ப்பதற்கு என்னென்னலாம் செஞ்சாலும் முடியாது. என்னென்னலாம் செஞ்சா, தவங்கள் செய்தாலும் முடியாது, தானங்கள் செய்தால், புண்ணியங்கள் செய்தாலும், யாகங்கள் செய்தாலும், வேதங்களை கற்றாலும் பார்க்க முடியாது.
தூய பக்தி இருந்தால் மட்டுமே பகவானை அடைய முடியும், புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம இங்க பாக்குறோம். பக்தியாது அனன்ய சக்யா அப்படிங்கிற விஷயத்த இந்த சாப்டர்ல பகவான் நம்மளுக்கு சொல்லி இருக்கிறார். இதோட இந்த விஸ்வரூப தரிசனம் அப்படிங்கிற இந்த சாப்டர் முடிவடைகிறது. இந்த சாப்டர் சம்பந்தமா நீங்க